Hi, hello friends, welcome back to our channel. Last video உடைய continuation தான் இந்த vlog. So last videoல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பேருக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்ட்டு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனே ரொம்ப டர்ட்டியாக ரொம்ப மெஸ்ஸியாக இருந்தது. ஸோ சாமான் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் வாஷ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து கவுத்து வச்சேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து துணி துவைக்கிற வேலை இருந்தது. ஸோ நான் வந்து வாஷிங் மிஷினில் போய் கொஞ்சம் துணியெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கிறேன். எங்கள் ஹஸ்பண்டோடைய ஒர்க்கிங் ட்ரெஸ் எல்லாம் நான் இன்னும் லஞ்ச் எடுத்துக்கல. ஸோ நம்ம லஞ்சு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே துணியெல்லாம் காய்ச்சி ட்ரை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக அதை நான் வந்து ஒர்க் பண்ணேன். ஸோ லஞ்சு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதமும் அவரைக்காய் பொரியலும் எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு அப்புறம் நான் வந்து துணியெல்லாம் காய வைக்கிறதுக்காக போயிருந்தேன். இது எங்கள் வீட்டுக்காரோடைய ஒர்க்கிங் ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த ஒர்க்கிங் ட்ரெஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க்கருன்னு சொல்லி. ஸோ இந்த ஒர்க்கிங் ட்ரெஸ் தான். இதை துவைச்சாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினெல்லாம் ஒரே டீசல் ஸ்மெல் வந்துடும். ஸோ இதுக்கு எப்போவுமே இது துவைச்சேன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளீன் பண்ணிவிடுவேன், நான் டீப் க்ளீன் ஒன்று பண்ணுவேன். ஸோ இதுதான் நம்மளுடைய வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷம் வாஷிங் மிஷின். இதை வந்து இப்போ நம்ம வந்து டப் க்ளீனிங் பண்ண போகிறோம். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அழுக்கெல்லாம் இது வந்து நானும் நிறைய வாட்டி பார்த்துருக்குறேன். இது வந்து போனதே கிடையாது. ஸ்டார்டிங்லாம் நமக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டேன். இப்போ நான் வந்து 2-3 வாட்டி வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் வந்து இதெல்லாம் போட்டு எடுத்தேன், பெட்ஷீட்டெல்லாம். ஸோ எப்படியோ வந்து இதில் நிறைய டஸ்ட் இருக்கும்னு எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். ஸோ இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இதுதான் மெயின். இந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணுறது தான் இதில் ரொம்ப மெயின். குறிப்பாக நம்ம வந்து பெட்ஷீட்லாம் போட்டோன்னா இந்த மாதிரி இதில் நிறையவே டஸ்ட்டு வந்து சேரும். இது க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். நம்ம வந்து ஒரு ப்ரெஷ்ஷு வச்சோ இல்லை இந்த மாதிரி டைரக்ட் ஒரு ஃப்ளோலையோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நான் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே டேப் வாட்டரில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா அது க்ளீன் ஆகி வெளியில் வந்துடும். ஒன்றும் நமக்கு வந்து பெருசாக கஷ்டம் இருக்காது. நீங்கள் இதில் இல்லைன்னா கையில் ரொம்ப போடலாம், இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்கனாலும் இருக்கிற அழுக்கு இன்னும் சுத்தமாக வந்துடும். இப்போ நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு உள்ளே இருக்கிற இந்த எல்லா அழுக்குமே போடுறேன். இந்த கார்னரில் இந்த ஒரு அழுக்கு இருக்குது. நானும் இது ரொம்ப நாளாக தேய்க்கிறேன் போகவே மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு இந்த மேலே இருக்கிற இந்த அழுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டப்பில் வந்து க்ளீன் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமான்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா இந்த உள்ளே இருக்கிற இந்த கார்னர்லாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த அழுக்கெலாம் எவ்வளோ தேய்ச்சாலுமே வந்து போகவே மாட்டேங்குது. நானும் ரொம்பவே ட்ரை பண்ணிட்டேன். அதே மாதிரி இதுக்கு மேலே பட் அதுக்கு காரணமும் நான் தான். ஏன்னா பிகினிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷர்ஃபை வந்து நான் வந்து டைரெக்டாக அப்படியே போட்டு விட்டுருவேன். அது என்ன ஆகுன்னா அந்த டப்பு மேலேயே பட்டு அந்த மாதிரி வந்து அழுக்கு இந்த மாதிரி சேர்ந்துருச்சு, அது போகவும் இல்லை. இப்போலாம் நம்ம வந்து வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறது அப்படின்ட்டு ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கிறேன். ஸோ அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து துணி போடுவேன்னு சொல்லி. இப்போது நான் வந்து திரும்பியும் ஃபில்டர் போட்டு ஒரு டப் க்ளீனிங் போட்டுடுறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீசல் ஸ்மெல் வந்து அந்த வாஷிங் மிஷின்லேருந்தே போகும். ஸோ ஒரு க்ளீன் டப் கொடுத்துடலாம். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது க்ளீன் டப் முடிக்கிறதுக்கு 1 hour 15 minutes ஆகும்னாங்க. நம்ம 1 hour 15 minutes கழித்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வெளியில் ட்ரை ஆகிட்டு இருக்கிற நம்மளுடைய காலை நம்ம துவைச்ச துணி எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் கீழே போய் மடித்து வச்சுக்கலாம். நல்ல வெயிலாக இருந்துச்சு, நல்ல கிளைமேட்டாக இருந்தது. ஸோ க்ளீன் டப் முடிஞ்ச பிறகுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சஞ்சய் அவங்க அப்பா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அது எல்லாமே கூட நம்ம வந்து துவைச்சிக்கணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ இது முடித்தோடனே அதையும் போட்டுட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கீழே போயிட்டு நம்மளுடைய துணி எல்லாத்தையுமே நம்ம வந்து மடித்து வச்சிடலாம். எனக்கு வேலை செய்கிறதுலேயே இந்த 2 வேலை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்று வந்து இந்த துணி மடித்து வைக்கிற வேலை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா விளக்குன சாமானை வந்து அந்தந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் ப்ளேஸ் பண்ணுற வேலை ரொம்ப கஷ்டமான ஒர்க்காக இருக்கும். ஒரு வேளை எனக்கு தான் அப்படி இருக்குமோ நான் நினச்சேன். பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் நான் கேட்கும்போது எல்லாருமே அதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், எனக்குமே இந்த ஒர்க்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. ஸோ நான் துணி இந்த மாதிரி மடிக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அயனுக்கு போகிற துணி அப்புறம் வீட்டில் வைக்கிற துணின்னு சொல்லிட்டு இப்போவே பிரிச்சுருவேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது திடீர்னு பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து அப்படியே லைட்டாக மாறுது. கொஞ்சம் அப்படியே மேகமூட்டமாக இருந்தது. சரி, நம்ம வாஷிங் மிஷின் என்ன நிலமையில் இருக்குது, முடிஞ்சிருச்சா க்ளீன் டப்பு அப்படின்னு பார்க்கலான்ட்டு வந்தேன்.
1 hour மேலே ஆயிடுச்சு. ஸோ நான் மேலே போய் பார்க்கும்போது அது ஆல்மோஸ்ட் முடிச்சிருந்தது. ஸோ திறந்து ஃபுல்லாக மேலெல்லாம் ஃபுல்லாக ஒரு வாட்டி இன்னொரு க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ இப்போவும் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த அழுக்கு வந்து எனக்கு போகவே இல்லை. இதை வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இதை பற்றி இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் தெரியும்னா எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த அழுக்குமே பாருங்கள் சுத்தமாக போகலை. இது ரொம்ப நாளாகவே இருக்குது, ரொம்ப வருஷமாகவே இருக்குது, அது போகவே இல்லை. அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இது ஒன்று தான் எனக்கு இந்த வாஷிங் மிஷினில் தெரியல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமும் நல்லா க்ளீனாகவே இருக்குது. நம்ம திருப்பவும் இதை போட்டுட்டு வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணி போட்டுடலாம். நான் ஏற்கனவே வாஷிங் மிஷினில் எப்படி துணி போடுறது, எப்படி நான் துவைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லையே அதிகமாக வியூஸ் பண்ண ஒரே வீடியோ அதுதான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ நான் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆன் பண்ணி விடுறேன். தண்ணி ஃபுல்லானதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபில்லான பிறகு தான் நான் ஷர்ஃபு போட்டு அதுக்கப்புறம் துணி போடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ரொம்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷர்ஃபு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் துணியெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே மேலே டிவி பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிச்சு. சடனாக கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஐயோ, துணியை வேறு நான் அதை தெரியாமல் ஆன் பண்ணி விட்டுட்டேனேன்னு நினச்சேன் நான். பட் பரவாயில்ல, இந்த வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தது நல்லதாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதனால் வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து துணியை காய வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸிங் டைம் கிடச்சிது. ஈவினிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு 6 மணிக்கு மேலே திரும்பியும் ப்ளாக் கண்டினியூ பண்ண விளக்கேற்றிட்டு. ஸோ கிச்சன் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ண வேண்டியதெல்லாம் பெண்டிங் இருந்தது. எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து மறுநாளைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் வந்து மத்தியானம் நம்ம செஞ்ச ரசம், சாதம், புளி சாதம் எல்லாமே காலி. ஸோ டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பண்ணணும். ஸோ அம்மா வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கத்திரிக்காய் வச்சு குருமா வந்து பண்ணியிருந்தாங்களாம். ஸோ அதனால் வந்து அம்மா வந்து அந்த குருமா வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த குருமாவை தான் வந்து நான் வந்து இப்போ வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்கிறேன். சைட் கேப்பில் வந்து நம்ம வந்து பால் வந்து பேக்கெட் பால் வாங்குறது கிடையாது, பசும் பால் தான் வாங்குறது. ஸோ அதுவும் வந்து காய வச்சிட்ருக்கிறேன். நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், தோசையும் இந்த குருமா தான் அம்மா வீட்டிலேருந்து வந்தது. ஸோ பால் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து வச்சுட்டு தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். தோசை மாவு பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமும் ஒரு மில்லட் தான் இருக்கும். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அம்மா திணை போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அம்மா தான் மாவெல்லாம் வீட்லேயே ஆட்டி கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி அம்மா திணை மாவு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் தான் தோசை இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 2 தோசை 3 தோசை சாப்பிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வந்து ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு மார்னிங் எழுந்துக்கும் போதே ஒரு மாதிரி கேவிங்காக இருக்கும் இல்லையா, ஏதாச்சும் சாப்பிடணும், சீக்கிரமாக காஃபி சாப்பிடணும், லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபீலிங்கே இதில் இருக்காது. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா மில்லட் தோசை வந்து நாங்கள் மோஸ்ட்லி எடுத்துக்கிறது. மார்னிங் எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னாலும் நாங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் தோசை எடுத்துப்போம். நார்மலாக இட்லியை தான் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மாவில் ஊற்றுறது. தோசைனாலே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு மில்லட் தோசை தான் நம்ம வந்து இப்போ வந்து எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ தோசையெல்லாம் வந்து அப்படியே லைனாக சுட்டிகிட்டே இருக்கிறோம். ஸோ கிச்சனில் கொஞ்சமாக சாமான் இருக்குது. ஸோ அதை வந்து வாஷ் பண்ணணும். முடிஞ்சால் நைட்டு வாஷ் பண்ணுவேன், இல்லைனா காலைல இருந்து வாஷ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டர் வாங்கணும். ஸோ ஃபில்டர் நல்லாவே யூஸ் ஆகுது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.